இன்னைக்கு உங்களுக்காக நான் தோல் தமிழ்ல ஒரு அருமையான ப்ராடக்ட் தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். மைக்ரோவேவபிள் சர்வ் அண்ட் ஸ்டோரேஜ் செட். உள்பக்கம் உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், வெளியில மைக்ரோவேவபிள் பிளாஸ்டிக். இன்னைக்கு 8 வாங்குனீங்கன்னா 8 முற்றிலும் இலவசம். 1 லிட்டர் 680 ml 400 ml கெபாசிட்டில 3 டப்பா கூடிய 2 கரண்டி. இந்த 6 பீஸ் நீங்க வாங்குனீங்கன்னா இதே மாதிரி இன்னொன்னு 6 பீஸ் உங்களுக்கு இலவசமா கிடைக்கும். உள்ள ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உங்களுக்கு ஃபுட் கிரேட்ல இருக்க போது, வெளியில மைக்ரோவேவபிள் ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக்ல உங்களுக்கு கிடைக்க போகுது. இது ஃப்ரிட்ஜ் ஃப்ரெண்ட்லியா இருக்க போது. அது மட்டும் இல்லாம இத நீங்க டிஃபன் பாக்ஸா கூட தாராளமா பயன்படுத்தலாம். சாலடா இருக்கட்டும், சாப்பாடா இருக்கட்டும், என்ன வேணாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வெளியில இருக்கிற பிளாஸ்டிக் பாத்தீங்கன்னா மைக்ரோவேவ் சேஃபா இருக்க போகுது. அதே மாதிரி கீழே விழுந்தா கூட உங்களுக்கு லீக் ஆகும் அப்படின்ற பயம் தேவையில்லை. 3 இல்ல 4 கலர்ஸ்ல கிடைக்க போகுது. ரெட், ப்ளூ, கிரீன் அண்ட் பர்பிள். உங்களுக்கு பிடிச்ச கலருக்காக உடனே கால் பண்ணுங்க. உடனே உங்களுக்கான ஆர்டரையும் பிளேஸ் பண்ணுங்க. சாதாரணமாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறது இந்த மாதிரி சில்வர் பாத்திரமா இருக்கும், இல்லை இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாத்திரமா இருக்கும். இது ரெண்டுமே வச்சு நம்மளால மைக்ரோவேவ்ல நம்மளால குக் பண்ண முடியுமா? கண்டிப்பாக குக் பண்ண முடியாதுங்க. பட் அதுக்கு ஒரு சொல்யூஷன் என்னவா இருக்கும் அப்படின்னா, அதுக்கான ஒரு சொல்யூஷன் தான் நாப்தோல் தமிழ் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கு. கண்டிப்பா 4 அட்டகாசமான கலர் ஆப்ஷன்ஸ்ல buy 8 get 8 மைக்ரோவேவபிள் சர்வ் அண்ட் ஸ்டோர் செட் தான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். உள்ள கம்ப்ளீட்டா உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல இருக்கு, வெளியில உங்களுக்கு மைக்ரோவேவபிள் மெட்டீரியல்ல இருக்கிறதுனால நீங்க தாராளமா யூஸ் பண்ணலாம். buy 8 get 8 பீஸ் நீங்க வாங்கும்போது இன்னொரு 8 பீஸ் முற்றிலும் உங்களுக்கு இலவசமா வரப்போகுது. இங்க உங்களுக்கு நீங்க பார்த்தாலே தெரியும் உள்ள இருக்கிறது எந்த அளவுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னு. அட் தி சேம் டைம் 1 லிட்டர்ல ஒன்னு இருக்கு, 400 ml ஒன்னு இருக்கு, 680 ml இருக்கு, 2 சர்விங் ஸ்பூனும் இருக்கு. ஆனா மூடியோட இந்த பாத்திரம் இருக்கிறதுனால சாப்பாடு மூடி கூட வச்சுக்க முடியும். கண்டிப்பா. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு பர்பிள் கலர் பாத்தீங்க எவ்வளவு அழகா இருக்கு. உங்களோட வீட்ல நீங்க ஏதாவது டிஃபன் எடுத்துட்டு போணுமா, அதுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. உள்ள உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்கு, அதனால நீங்க வந்து மைக்ரோவேவ்ல வச்சீனா எதுவுமே ஆக போறது இல்ல. அது மட்டும் இல்லாம இதோட குவாலிட்டியை வெங்கட் சொல்லுவாங்க. கண்டிப்பா. ஆனா இது எந்த அளவுக்கு அவுட்டர் போர்ஷன் எந்த அளவுக்கு அட்டகாசமா இருக்கு நீங்க பாக்குறீங்க. ஆனா இது உங்களுக்கு மைக்ரோவேவபிள் இருக்கு. ஆனா மூடி உங்களுக்கு டைட்டா ஃபிக்ஸ் ஆகிறதுனால எந்த சாப்பாடும் கொட்டுங்கிற பயம் தேவையே கிடையாது. தாராளமா யூஸ் பண்ணலாம். உள்ள உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பார்த்தா தெரியும் அந்த எந்த அளவுக்கு கை ரிஃப்ளெக்ட் ஆகுது நீங்க பாக்குறீங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல இருக்கு, எந்த ஒரு பாதிப்பு வராது. வைக்கிற சாப்பாடுடைய குவாலிட்டி தரம் அப்படியே இருக்க போது. எட்ஜஸ் எல்லாமே ஃபைன் பீடிங்ல இருக்கு, எந்த அளவுக்கு ஃபினிஷிங்கா இருக்கு நீங்க பாக்குறீங்க. ஆனா வெளியில உங்களுக்கு மைக்ரோவேவபிள் ஃப்ரெண்ட்லியா இருக்கிற இந்த பாத்திரம் மேக்கிங் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அட் தி சேம் டைம் இந்த மாதிரியான பாத்திரம் உங்க வீட்டுக்கு buy 8 get 8 டீல்ல கொண்டு வந்திருக்கோம். அதுவும் ரொம்பவே அழகான கலர்லயே உங்களுக்காக அவேலபிளா இருக்கு. உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ தாராளமா நீங்க கீழ பாக்குற நம்பருக்கு சொல்லலாம். உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இது வந்து மைக்ரோவேவ்ல மட்டும் இல்லாமல் ஃப்ரிட்ஜ் ஃப்ரெண்ட்லியாவும் இருக்க போகுதுங்க. உங்க வீட்ல சாதம் மிச்சம் ஆயிடுச்சு, குழம்பு மிச்சம் ஆயிடுச்சு, ரசம் மிச்சம் ஆயிடுச்சு, பொரியல் மிச்சம் ஆயிடுச்சு, எதையாவது எடுத்து நீங்க ஃப்ரிட்ஜ்ல வைக்கணுமா, அது லீக் ஆகாம இருக்கணும், அந்த மாதிரி ஒரு லிட் இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பவுல்ல போட்டு வைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏத்த மாதிரியான ஒரு பவுல் தான் நீங்க இங்க பாத்துட்டு இருக்கீங்க. நீங்க ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்கிறத அப்படியே டைரக்டா எடுத்து நீங்க மைக்ரோவேவ்ல வச்சு சர்வ் பண்ணணும், நீங்க வந்து குக் பண்ணணும் அப்படின்னா, ரீஹீட் பண்ணணும் அப்படின்னா இந்த பவுல்ல உங்களுக்கு பாசிபிள் ஆக போகுது. இது வந்து உங்களுக்கு ரொம்பவே ஈஸியா உங்களால மெயின்டைன் பண்றதும் க்ளீன் பண்றதும் உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியா இருக்க போகுது. அதோட லிட் நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லீக் ப்ரூஃப்ல வந்திருக்கு. ஸோ கீழே வந்து லீக் ஆயிடும் அப்படின்ற பயம் வேண்டியது கிடையாதுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கெப்பாசிட்டியில இருக்கிறதுனால உங்களுக்கு ஏத்த மாதிரி ஒருத்துல ரைஸ் வச்சுக்கலாம், ஒருத்துல சாம்பார் வச்சுக்கலாம், ஒண்ணுல பொரியல் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்து விட முடியும். கீழே எல்லாம் உங்களுக்கு லீக் ஆகும் அப்படிங்கிற பயம் கிடையாதுங்க. கீழே விழுந்தாலும் உடையும் அப்படின்ற பயமும் தேவையில்லை இல்லையா வைக்க. கண்டிப்பா. ஆனா இது டியூரபிளான மெட்டீரியல் இருக்கிறது நீங்க பார்க்க போறீங்க. இப்போ ஏதோ திறக்கும் போது ஏதோ கீழே விழுந்துருமோ நீங்க பாக்குறீங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு விஷயம் கண்டிப்பா என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாத்தையோட அட்டகாசமான கண்டிப்பா வெங்கட். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே ஃபிளெக்சிபிளா இருக்க போகுது அதோட லிட். உங்களுக்கு கீழே விழுந்தாலும் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க, உடைய போறது இல்ல. உங்களுக்கு மைக்ரோவேவ்ல வச்சு உங்களுக்கு ஹீட் பண்றதும் சரி உங்களுக்கு பாசிபிள் ஆக போகுது. ஸ்டோர் பண்றதுக்காகட்டும் சர்வ் பண்றதுக்காகட்டும் ரெண்டுக்குமே இந்த ஒரு பவுல் ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உள்ள உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல இருக்கு. சாதாரணமா நம்மளால ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல குக் பண்ண முடியாது. பட் இங்க நீங்க பாக்குறீங்க வெளியே உங்களுக்கு அவுட்டர் லேயர்ல வந்து உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா கொடுத்துருக்காங்க. உள்ள உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல இருக்கிறதுனால உங்களுக்கு ரீஹீட் பண்ணும்போது மைக்ரோவேவ்ல வச்சு சர்வ் பண்ணும்போது இல்ல ஹீட் பண்ணும்போது உங்களுக்கு எதுவுமே ஆக போறது இல்லைங்க. இந்த மாதிரி நீங்க குக் பண்ணீங்க அப்படின்னா பெர்ஃபெக்ட்டா ஃப்ரிட்ஜ்ல எடுத்து வைக்கலாம் இல்லையா வெங்கட். கண்டிப்பா. ஆனா நார்மலா இந்த மாதிரி ஒரு காம்போ கண்டிப்பா எல்லார் வீட்லயும் இருக்கணுங்க. இந்த மாதிரியான காம்போ இருக்கிறது கண்டிப்பா எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு அட்டகாசமான ஒரு காம்போ நீங்க பார்க்கும்போது கலர் ஆப்ஷன்ஸும் அழகா இருக்கு. ஆனா நீங்க பாக்குற இந்த டீலும் நல்லா இருக்கு. ஆனா 80% மிகப்பெரிய டிஸ்கவுண்ட்ல உங்களுக்கு மைக்ரோவேவபிள் சொல்லும்போது எவ்வளவு ஹீட்
ஹீட் ஆனாலும் அதுக்கு அந்த பாத்திரத்துக்கு எந்த ஒரு பாதிப்பு வராதுங்க. நீங்க தாராளமா யூஸ் பண்ணலாம். அட் தி சேம் டைம் உங்க வீட்ல ஏதாவது சாப்பாடுலாம் மிஞ்சிருச்சு ஃப்ரிட்ஜ்ல வைக்கணும்னா கூட இதில் நீங்க ஊத்தி வச்சுக்க முடியும். இது வந்து ஏர் டைட்ல இருக்கிறதுனால சாப்பாடு எல்லாம் கொட்டு குழம்பு கீழே கொட்டுங்கிற பயம் தேவையே கிடையாது. மூடியோட இருக்கிறதுனால பிரச்சனையே கிடையாது. நீங்க தாராளமா யூஸ் பண்ணிக்க முடியும். ஓகேங்க, சாப்பாடு மிஞ்சிருச்சுன்னு சொன்னா பத்தாது. அதை லைவ்ல கொஞ்சம் பார்ப்போமே. இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ்ல ஏதாவது மீதின சாப்பாடு இப்ப ஃப்ரிட்ஜ் எப்போ வந்துச்சோ பழைய சோறுங்கிறது கண்டிப்பா ஃப்ரிட்ஜ்ல இருக்கும். அந்த பழைய சோறு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பாத்திரம் வேணும் இல்லையா? நார்மல் பாத்திரத்தை விட்டுருங்க. இந்த மாதிரி மூடி இருக்கிறதுனால உள்ள இருக்கிறது கொட்டாது. நீங்க பாக்குறீங்க எந்த அளவுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்கு நீங்க பாக்குறீங்க. ஆனா இப்போ மைக்ரோவேவபிள் அவன்ல நீங்க வைக்கும்போது எந்த அளவுக்கு ஹீட் ஆயிட்டு இருக்கு நீங்க பாக்குறீங்க. ஆனா எந்த அளவுக்கு ஹீட் ஆயிட்டு இருக்கு பாக்குறீங்க, உள்ள எந்த அளவுக்கு ரொட்டேட் ஆயிட்டு இருக்கு நீங்க பாக்குறீங்க. இப்போ நான் ஸ்டாப் பண்றேன். ஸ்டாப் பண்ணதுக்கு அப்புறம் ஓபன் பண்ணும்போது சூடா இருக்குதுங்க. ஆவி பறக்க இருக்குது. நான் தொட்டேன்னா கண்டிப்பா சூடதான் செய்யும் நினைக்கிறேன். ஆனா அந்த அளவுக்கு ஆமாங்க சுடுதுங்க, பயங்கரமா சுடுது. ஆவி பறக்க செமையா சுடுது. ஆனா இதுதான் உங்களுக்கு மைக்ரோவேவபிள் இருக்கிறதுனால தாராளமா யூஸ் பண்ணிக்க முடியும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. டைனிங் டேபிள் எவ்வளவு அழகா இருக்கு. எஸ், இங்க நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அது அப்படியே டைரக்டா எடுத்து டைனிங் டேபிள்ல வச்சு சர்வ் பண்றதுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு சூடா வந்து சாம்பார் வந்து ரீஹீட் பண்ணுமா அதுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. புலாவ் ஆகட்டும், லெமன் ரைஸ் ஆகட்டும், இல்ல உங்களுக்கு ஏதாவது பொரியல் செய்றீங்க, இல்ல இந்த மாதிரி இட்லி செஞ்சு நீங்க எடுத்து வைக்கணும் அப்படின்னா அதுக்குமே இது பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. அது கூடவே உங்களுக்கு குவாலிட்டியான லிட் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. உங்களுக்கு க்ளோஸ் பண்ணி வைக்கிறதும் பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் சர்வ் பண்றதுக்கு இந்த ஸ்பூனும் இருக்கிறதுனால நமக்கு ஏத்த மாதிரி எப்படி வேணுமோ அதுக்கு ஏத்த மாதிரி சர்வ் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளால மூடி கண்டிப்பா இது அப்படியே நீங்க எடுத்துட்டு போய் நீங்க தாராளமா சாப்பாடு மிஞ்சிருச்சுன்னு வைங்க. அப்ப எங்க ஃப்ரிட்ஜ் தான். ஃப்ரிட்ஜ்ல நீங்க தாராளமா வச்சுக்க முடியும். ஆனா இந்த மாதிரி நீங்க சாப்பாடு வந்து வைக்கிறதுக்காகவே இந்த பாத்திரம் 4 அட்டகாசமான கலர்ல இருக்கு. ஆனா buy 8 get 8 டீல்ல இன்னைக்கு உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோங்க. மறந்துடாதீங்க 10259ங்கற ப்ராடக்ட் சொன்னா போதும். உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் காசு கொடுங்க. only cash on delivery options மட்டும் தான் இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க காசு கொடுத்தா போதும். இந்த மாதிரி ரீஹீட் பண்றது இனிமே ரொம்பவே சுலபமா இருக்க போது. மைக்ரோவேவபிள் ஃப்ரெண்ட்லி மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் ஃப்ரெண்ட்லியா இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஸ்டோர் பண்ணுமா சர்வ் பண்ணுமா இந்த ஒரு பவுல் இருந்தால் மட்டும் போதும். உங்களுக்கு எல்லா வேலையும் ஈஸியாக போகுது. ஒரு டிஃபன் பாக்ஸ் உங்க வீட்ல இருக்கிற குழந்தைகளுக்கு ஆகட்டும் ஹஸ்பண்டுக்கு கொடுத்து விடுறதுக்கு இது ஒரு பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. இல்ல நீங்க எங்கயாவது ஃபேமிலியா வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க வந்து ஃபுட் எடுத்துட்டு போறீங்க, அங்க எங்கயாவது வந்து ரீஹீட் பண்ணிக்கலாம் அப்படி நினைச்சீங்கனால அதுக்குமே பெர்ஃபெக்ட் இல்லையா? கண்டிப்பா. இப்போ நீங்க ஆபீஸ்க்கு டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு போகும்போது வெரைட்டியா சாப்பாடு கொண்டு குழம்பு கொண்டு பொரியல் கொண்டு தனித்தனி நீங்க வைக்க முடியும். நிம்மதியா திருப்தியா சாப்பிட முடியும். ஆனா அதோட டீல் என்ன? கண்டிப்பா. அது மட்டும் இல்லாமல் இந்த டீல சொல்றதுக்கு முன்னாடி அந்த கலர் ஆப்ஷன்ஸ் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு டிஃபரண்ட் கலர் ஆப்ஷன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு buy 8 get 8 தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. மைக்ரோவேவபிள் மட்டும் இல்லாமல் ஃப்ரிட்ஜ் ஃப்ரெண்ட்லியா இருக்க போது. சர்வ் பண்ணுமா குக் பண்ணுமா எல்லாமே ஒன்லே பண்ணலாம். MRP 3500 ரூபாய் கொடுக்க தேவையில்லை. 699 ரூபாய்க்கு 80% டிஸ்கவுண்ட்ல உங்களுக்கு இன்னைக்கு கிடைச்சிட்டு இருக்கு. கண்டிப்பா மைக்ரோவேவபிள் ஃப்ரெண்ட்லியா இருக்கிறதுனால ரீஹீட் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. இதெல்லாம் அப்படியே கொண்டு போய் ஏதாவது கிச்சன் மேனா அப்படியே வச்சிராதீங்க பாத்திரத்தை எல்லாத்தையும். இது வந்து மைக்ரோவேவபிள் ஃப்ரெண்ட்லி அந்த மாதிரி இருக்கிற ஒரு பாத்திரம். ஆனா இந்த மாதிரி ஒரு பாத்திரம் உள்ள ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல இருக்கிறதுனால சாப்பாடு ஏதாவது சூடு ஜாஸ்தி ஆகும்போது அது வந்து ஏதாவது மிக்ஸ் ஆகுமோ, அந்த தரம் மிஸ் ஆகுமோ, அதெல்லாம் பிரச்சனையே வேணாம். இன்னைக்கு buy 8 get 8ல கொண்டு வந்திருக்கிறோம் 4 அட்டகாசமான கலர் ஆப்ஷன்ஸ். கண்டிப்பா இது வந்து நீங்க மைக்ரோவேவபிள்ல வச்சு மட்டும் தான் உங்களால வந்து ரீஹீட் பண்ண முடியுங்க. சாதாரணமா நீங்க கேஸ்ல எல்லாம் வச்சு பண்ண முடியாது. இது மைக்ரோவேவபிள்ல நீங்க வந்து ஆபீஸ் கொண்டு போறீங்க, இல்ல ஃபேமிலியோட ட்ரிப் போகும்போது அங்க எடுத்துட்டு போறீங்க அப்படின்னா அதுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. குழந்தைகளுக்கு டிஃபன் பாக்ஸ் இதை நீங்க கொடுத்து விடணுமா அதுக்கு ஏத்த ஒரு ப்ராடக்ட் அப்படினே சொல்லலாம். ரொம்பவே அழகான டிசைன்ல கொடுத்திருக்காங்க. வெளியே நீங்க பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு யூனிக்கான டிசைன்ல உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதோட லிட் நீங்க பாக்குறீங்க குவாலிட்டியான லிட்டா இருக்கிறதுனால லீக் ஆயிடும் அப்படின்ற பயம் வேணாம். குழந்தைகளுக்கு சப்பாத்தி கொடுத்து விடுறீங்க, இட்லி ஆகட்டும் குழா புட்டு நீங்க கொடுத்து விடுறீங்களா, சேமியா கொடுத்து விடுறீங்களா, அதுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. இதுல ரசம் ஊத்தி கொண்டு போனாலும் லீக் ஆகுன்ற பயம் வேண்டியதில்லை. ஆனா இதோட விலை 699 ரூபாய் உங்களுக்கான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்க போதுங்க. ஆனா இது வந்து உங்க வீட்ல தம்பி நம்ம வீட்ல மைக்ரோவேவபிள் இல்லையா, நம்ம வீட்ல எங்கப்பா அந்த அவன்ல வச்சிருக்கோம் அப்படின்னு யோசிக்கிறீங்க. பிரச்சனை கிடையாது. ஃப்ரிட்ஜ்ல நீங்க பழைய சோறு வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போது. எல்லார் வீட்லயும் பழைய சோறு இல்லாம இப்ப வீடே இருக்காதுங்க. எல்லார் வீட்லயும் அந்த ஃப்ரிட்ஜ்ல தான் சாப்பாடு வச்சிருப்பீங்க. ஆனா வைக்கிற பொருள் எந்த பாத்திரத்துல வைக்கிறீங்களோ அதோட தரம் அப்படியே இருக்குங்க. இந்த மாதிரி பாத்திரத்துல வைக்கும்போது இன்னும் அழகா இருக்கும். at the same time ஃபுட்டோட குவாலிட்டி அப்படியே இருக்கும். பிரேக் ரெசிஸ்டன்ட்ல இருக்க ஃபுட் கிரேட் மெட்டீரியலும் இருக்கு. கண்டிப்பா. அது மட்டும் இல்லாமல் சாதாரணமா நம்ம வந்து ஏதாவது சாதம் மிச்சமாயிடுச்சு, குழம்பு மிச்சமாயிடுச்சு அப்படின்னா ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறதுக்கு ஒரு பவுல் எடுக்கணும். அதுக்கு தனியா நம்ம லிட் எடுக்கணும். ஏதாவது எடுக்கிற சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா கீழே விழுந்துருச்சுன்னா லீக் ஆகிறதுக்கோ கொட்டுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. பட் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொட்டுறதுக்கான வாய்ப்பு கிடையாதுங்க. காரணம் குழந்தைங்க எல்லாம் ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ற டைம்ல அவங்க தட்டி ஏதாவது விட்டுட்டாங்கன்னா அது மொத்தமா வீணா போயிடும். உங்களால அது வந்து யூஸும் பண்ண முடியாது. பட் இது உங்களுக்கு நல்ல லிட் இருக்கிறதுனால
இருக்கிறதுனால உங்களுக்கு பெர்ஃபெக்ட்டா மூடி வைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்க போகுது. இதை நீங்க அப்படியே எடுத்துட்டு போயிட்டு நீங்க மைக்ரோவேவ்ல வச்சு சூடு பண்ணணும் நீங்க விருப்பப்படுறீங்க, உங்க வீட்ல மைக்ரோ ஓவன் இருந்துச்சு அப்படின்னா அதுல நீங்க ரீஹீட் பண்ணி நீங்க யூஸ் பண்ணனும்னா அதுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்க போகுது. நிறைய ரொம்ப தூரத்துல இருந்து டிராவல் பண்ணி ஆபீஸ் போறவங்க காலையிலே சமைச்ச ஃபுட் வந்து மத்தியானம் சாப்பிடும்போது சூடு இருக்காது. அப்ப அவங்க ஆபீஸ்ல மைக்ரோவேவ் இருந்துச்சு அப்படின்னா அதுல ரீஹீட் பண்ணி சாப்பிடுறதுக்குமே பெர்ஃபெக்ட்டா இருக்கும் இல்லையா? ஆனா இதோட விலை நீங்க பாக்குறீங்க 699 ரூபாய்ங்க. ஆனா 699 ரூபாய்ல எந்த அளவுக்கு அட்டகாசமா இருக்கு நீங்க பாக்குறீங்க. buy 8 get 8 8 பீஸ் வாங்கும்போது இன்னொரு 8 பீஸ் முற்றிலும் இலவசமா வரப்போகுதுங்க. ஆனா இந்த 8 பீஸுக்கவே சேர்த்து நீங்க கொடுக்க போற விலை எவ்வளவுன்னு நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி எல்லா இடத்துலயுமே உங்க டைனிங் டேபிள்ல வைக்க முடியும், சர்வ் பண்ண முடியும். ஆனா buy 8 get 8ல இன்னைக்கு உங்களுக்காகவே ஒரு மைக்ரோவேவ் ஃப்ரெண்ட்லி அண்ட் சர்வ் அண்ட் ஸ்டோர் செட் தான் கொண்டு வந்திருக்கிறோம். ஆனா அட்டகாசமா 4 கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. MRP 3500 ரூபாய் கொடுக்க வேணாம், 80% டிஸ்கவுண்ட்ல 699 ரூபாய் உங்க வீட்டுக்கு வர போகுதுங்க. மறந்துடாதீங்க. ஆனா buy 8 get 8ங்கற மிகப்பெரிய டீல். கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்க போறது என்னன்னு அப்படி நான் சொல்லிறேன். 3 பவுலும் 3 லிட்டும் கிடைக்க போகுதுங்க. மொத்தமா 6 ஆயிடுச்சு. சர்வ் பண்றதுக்கு 2 ஸ்பூன் கிடைக்க போகுது. மொத்தமா 8 எண்ணம் கிடைக்க போகுது. இந்த ரொம்பவே கம்மியான விலையில உங்களுக்கு கிடைக்க போகுது இல்லையா? இன்னைக்கு உங்களுக்காக நான் தோல் தமிழ்ல ஒரு அருமையான ப்ராடக்ட் தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். மைக்ரோவேவபிள் சர்வ் அண்ட் ஸ்டோரேஜ் செட். உள்பக்கம் உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், வெளியில மைக்ரோவேவபிள் பிளாஸ்டிக். இன்னைக்கு 8 வாங்குனீங்கன்னா 8 முற்றிலும் இலவசம். 1 லிட்டர் 680 ml 400 ml கெபாசிட்டில 3 டப்பா கூடிய 2 கரண்டி. இந்த 6 பீஸ் நீங்க வாங்குனீங்கன்னா இதே மாதிரி இன்னொன்னு 6 பீஸ் உங்களுக்கு இலவசமா கிடைக்கும். உள்ள ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உங்களுக்கு ஃபுட் கிரேட்ல இருக்க போது, வெளியில மைக்ரோவேவபிள் ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக்ல உங்களுக்கு கிடைக்க போகுது. இது ஃப்ரிட்ஜ் ஃப்ரெண்ட்லியா இருக்க போது. அது மட்டும் இல்லாம இத நீங்க டிஃபன் பாக்ஸா கூட தாராளமா பயன்படுத்தலாம். சாலடா இருக்கட்டும், சாப்பாடா இருக்கட்டும், என்ன வேணாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வெளியில இருக்கிற பிளாஸ்டிக் பாத்தீங்கன்னா மைக்ரோவேவ் சேஃபா இருக்க போகுது. அதே மாதிரி கீழே விழுந்தா கூட உங்களுக்கு லீக் ஆகும் அப்படின்ற பயம் தேவையில்லை. 3 இல்ல 4 கலர்ஸ்ல கிடைக்க போகுது. ரெட், ப்ளூ, கிரீன் அண்ட் பர்பிள். உங்களுக்கு பிடிச்ச கலருக்காக உடனே கால் பண்ணுங்க. உடனே உங்களுக்கான ஆர்டரையும் பிளேஸ் பண்ணுங்க. 699 ரூபாய்ல மைக்ரோவேவபிள் சர்வ் அண்ட் ஸ்டோர் செட் தான் இன்னைக்கு உங்களுக்காகவே buy 8 get 8ங்கற ஒரு காம்போல கொண்டு வந்திருக்கோம். மறந்துடாதீங்க, இந்த 8 பாத்திரம் வாங்கும்போது இன்னொரு அதே மாதிரியான 8 பாத்திரம் உங்களுக்கு இலவசம் வரப்போகுது. மைக்ரோவேவபிள் சேஃபா இருக்க போது. தம்பி நம்ம வீட்ல ஓவன் கிடையாது தம்பி, எத்தனை டைம் சொல்றதுன்னு யோசிச்சாலும் ஃப்ரிட்ஜ்ல வச்சுக்க முடியும். அப்படி இல்லைன்னா உங்க குழந்தைங்களோட ஸ்கூலுக்கோ ஆஃபீஸ்க்கோ உங்க ஹஸ்பண்டோட ஆஃபீஸ்க்கோ கொடுத்து அனுப்ப முடியும். ஆனா இதுல நீங்க பார்க்கும்போது 4 அட்டகாசமான கலர்ல இருக்கு. ஆனா மிஞ்சி போன சாப்பாடு, மிஞ்சி போன குழம்பு, ரசம், கூட்டு, பொரியல் எல்லாத்தையும் தாராளமா வைக்க முடியும். கண்டிப்பா இது எல்லாத்தையும் வந்து இந்த ஒரு ப்ராடக்ட்ல உங்களால வைக்க முடியும் இல்லையா வெங்கட்? கண்டிப்பா. ஆனா கான்ஃபிகரேஷன் நம்ம காட்டும் போது உங்களுக்கு தெரிய போகுது என்னென்ன சைஸஸ்ல இருக்குன்னு சொல்ல போற. 1 லிட்டர்ல ஒரு பாத்திரம் இருக்கு நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனா at the same time 400 ml ஒன்னு இருக்கு, 680 ml ஒன்னு இருக்கு. at the same time 2 சர்விங் ஸ்பூன் இருக்குது நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்கு. பாத்திரத்துக்குள்ள வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்கு, வெளியில வந்து மைக்ரோவேவபிள் பிளாஸ்டிக்ல இருக்கிறதுனால சூடு ஆகும்போது கருகுங்கற பிரச்சனை கிடையாது. குவாலிட்டி செக் பாஸ் ஆன ப்ராடக்ட் இன்னைக்கு. கண்டிப்பா உங்களுக்கு உங்க கண்ணு முன்னாடியே நாங்க நிறைய லைவ் டெமோஸ் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கோம். இதோட குவாலிட்டில எந்த வித பிரச்சனையுமே உங்களுக்கு வர போறது இல்லங்க. இந்த மாதிரி உங்க வீட்ல இருக்கவங்களுக்கு ஃபுட் நீங்க வந்து அதுல எடுத்து வைக்கணும் அப்படினா அதுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. ஃபுட் கிரேட் ஸ்டீலா இருக்கிறதுனால உங்களோட ஃபுட்டோட ரியாக்ட் ஆகும் அப்படிங்கற பயம் உங்களுக்கு வேண்டாம். இத நீங்க வந்து மைக்ரோவேவ்ல வச்சு சூடு பண்றதுக்கு உங்களுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. உங்க வீட்ல மைக்ரோ ஓவன் இல்ல, என்னமா பண்றது அப்படி நீங்க கேட்டிங்க அப்படினா இத நீங்க வந்து டிஃபன் பாக்ஸா நீங்க யூஸ் பண்ணுமா, இல்ல ஏதாவது ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ் பண்றீங்களா, பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. இல்ல உங்க வீட்ல மிச்சமான குழம்பு, இல்ல உங்களுக்கு மிச்சமான ரைஸ், இல்ல பொரியலோ எது வேணாலும் நீங்க ஃப்ரிட்ஜ்ல எடுத்து வைக்கிறதுக்கு. நிறைய பேர் வந்து தயிர் வந்து ஃப்ரிட்ஜ்ல வந்து உர ஊத்தி வைப்பாங்க. அதுக்கு ஒரு பவுல் வேணும், அதுக்கு தனியா லிட் எல்லாம் இருக்காது. அதெல்லாம் கூட நம்ம இதுல உர ஊத்தி வச்சுக்கலாம் இல்லையா? உர ஊத்தி வைங்க, சாப்பாடு ஊத்தி வைங்க, குழம்பு ஊத்தி வைங்க, எதல வேணா நீங்க ஊத்தி வைங்க. எதை வேணா நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கான இந்த பாத்திரம். அதுக்கு அப்புறம் முடிவு பண்ண வேண்டியது நீங்க. ஆனா இதுல மூடி வந்து டைட்டா மூடுறதுனால வெளியில இருந்து பூச்சி உள்ள விழுந்துரும். இல்ல இதுக்குன்னு தனியா ஏதாவது தட்டு எடுத்து மூடணும், அந்த பிரச்சனையே கிடையாதுங்க. இதுக்கு மூடி கரெக்டான ஷேப்ல இருக்கிற மூடி உங்களுக்கு வரப்போகுது. அதனாலதான் ஏர் டைட்ல இருக்கிறதுனால தாராளமா யூஸ் பண்ண முடியும். ஆனா மைக்ரோவேவபிள் சொல்றது திரும்ப திரும்ப ஹைலைட் பண்றோம். ஏன்னா ஹீட் ஆனாலும் நம்மளுடைய பாத்திரத்துக்கு எந்த ஒரு பாதிப்பு வராது. at the same time ஃப்ரிட்ஜ்ல வச்சாலும் ஃப்ரிட்ஜ் ஃப்ரெண்ட்லியா இருக்கிறதுனால எந்த ஒரு பாதிப்பு வராது. ஆனா டியூரபிளான மெட்டீரியல் இருக்கு, ஃபுட் கிரேட் மெட்டீரியல் இருக்கு. இன்னும் வெயிட் பண்ணுங்க. buy 8 get 8 8 பாத்திரம் வாங்கும்போது இன்னொரு 8 மைக்ரோவேவபிள் சர்வ் அண்ட் ஸ்டோர் செட் முற்றிலும் இலவசம் இலவசம் இலவசம். எஸ், முற்றிலும் இலவசமா உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இங்க நீங்க பாத்துட்டு இருக்கீங்க buy 8 get 8 தான் கிடைக்க போகுது. 8 வாங்குனீங்க அப்படினா 8 முற்றிலும் உங்களுக்கு இலவசமா கிடைக்க போகுது. உங்க வீட்ல சாப்பாடு எல்லாம் நீங்க வைக்கணும், எதையாவது ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி வைக்கணும், காலையில எடுத்துட்டு போறதுக்கு ஃப்ரூட்ஸ் முன்னாடி நாளே கட் பண்ணி வைக்கணும் அப்படினா அதை நீங்க அப்படியே ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறதுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்க போகுது. இங்க நீங்க பாக்கும்போதே தெரியும் உங்களோட ஃப்ரிட்ஜ் இந்த மாதிரி தாங்க ஆர்கனைஸ்டா இருக்க போகுது.
எதுக்குமே அடிஷனலா நீங்க எந்த லிட்டும் நீங்க போட வேணாம். இது ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறதுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்கு. இந்த மாதிரி நீங்க எடுத்தீங்க அப்படின்னா இது நீங்க ஃப்ரிட்ஜ்ல இருந்து நீங்க டைரக்ட்டா ஏதாவது நீங்க வந்து ரீஹீட் பண்ணும் அப்படின்னா அதுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. நல்ல குவாலிட்டியான லிட்டா இருக்க போது. உங்களுக்கு நல்ல கெபாசிட்டியிலும் உங்களுக்காக வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் சாதாரணமா நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். நம்ம மைக்ரோவேவ்ல வச்சு குக் பண்றோம் அப்படின்னா இங்க நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க மைக்ரோவேவ்ல இது வந்து ரன் ஆயிட்டு இருக்கிறத நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. நல்லா பார்க்கும்போதே தெரியும். அதை நம்ம வந்து ஸ்டாக் பண்ணதுக்கு அப்புறம் இப்படி ஓபன் பண்ணோம் அப்படின்னா உள்ள நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல உள்ள பவுல் இருக்கிறத இது ரொம்ப சூடா இருக்குது. என்ன சூடா இருக்கு? ரொம்ப சூடா இருக்கு. எதிர்பார்க்கல இவ்வளவு சூடு. பட் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து சூடா வந்து உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். உங்களுக்கு வந்து பெர்ஃபெக்ட்டா இருக்க போதே இதை நம்ம வந்து அப்படியே டைனிங் டேபிள்ல வச்சு சர்வ் பண்ணுமா அதுக்குமே பெர்ஃபெக்ட் இல்லையா வைங்க. ஆவி பறக்க பறக்க எந்த அளவுக்கு குழம்பு சூடாது நீங்க பாக்குறீங்க. இந்த மாதிரி நீங்க அப்படியே எடுத்துட்டு போய் சர்வ் பண்ணும்போது எவ்வளவு அட்டகாசமா இருக்கும் நீங்க பாக்குறீங்க. ஆனா இதுக்கு நீங்க தனியா வேற ஒரு பாத்திரம் எடுத்து சூடு பண்ணல தேவை கிடையாது. ஓகே, இது அப்படியே இருக்கட்டும். இங்க நீங்க பாக்குறீங்க உங்களுக்கு மூடியும் கரெக்டான ஷேப்ல இருக்கிறதுனால நீங்க டைட்டா மூடிக்க முடியும். இங்க உங்களுக்கு கொட்டுங்கிற பிரச்சனை இங்க பார்த்தா உங்களுக்கு தெரியும். கொட்டுங்கிற பிரச்சனை கிடையாது. ஆனா போயிருச்சுங்களா? கேமரா போயிருச்சு. பரவாயில்ல விடுங்க. உங்களுக்கு டிஃபரண்டான கலர்ல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. 4 கலர் ஆப்ஷன் உங்களுக்காக இருக்கு. கெபாசிட்டியும் டிஃபரண்ட் கெபாசிட்டில இருக்கு. உங்களுக்கு பெர்ஃபெக்ட்டா வந்து உங்களுக்கு வந்து ஹீட் பண்றதுக்குமே பெர்ஃபெக்ட்டா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குவாலிட்டியாவும் இருக்க போகுது. இது இந்த ஒரு ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமா கீழே பார்க்குற நம்பருக்கு கால் பண்ணலாம். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் காசு கொடுங்க. உங்க வீட்டுல ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறதுக்கு ஒரு பவுல் நீங்க தேடிட்டு இருக்கீங்க. குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸா கொடுத்து விடணும். உங்க ஹஸ்பண்டுக்கு ஒரு டிஃபன் பாக்ஸ் கொடுத்து விடணும். உங்களுக்கு வந்து லீக் ஆகாத மாதிரி சாதாரணமா நம்ம டிஃபன் பாக்ஸ் எல்லாம் பொதுவா ஸ்டைல் டிஃபன் பாக்ஸ் எல்லாமே லீக் ஆகிறதுக்கான நிறைய பிரச்சனை இருக்கு. குழந்தைங்களோட புக் வீணாயி போயிடும். ஹஸ்பண்டோட ஃபைல் வந்து பிரச்சனையா இருக்கும் இல்லையா வெங்க? கண்டிப்பா. ஆன டைம் கடைசி 13 நிமிஷம் மட்டும்தாங்க இருக்கு. ஆனா எல்லார் வீட்லயும் அந்த கலரான பாத்திரம் கலர்ஃபுல்லான பாத்திரம் இருந்தாலே செம்மையா இருக்குதுல வாங்கிடலாமே அப்படின்னு யோசிப்பீங்க. வெளியில போய் விசாரிச்சு பாருங்களேன். ஒரு 8 பாத்திரம் அதுல வந்து 3 பாத்திரம் வருது, 3 மூடி வருது, கூடவே 2 கரண்டி வருது. அதுதான் 8 பீஸ். எங்க தம்பி 8 பாத்திரம்னா நீங்க யோசிக்க கூடாது. 3 பாத்திரம் 3 பாத்திரத்துக்கான மூடி 2 கரண்டி. தெளிவா சொல்லிட்டேங்க. யோசிக்காதீங்க. ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. 8 பீஸ் வாங்கும்போது இன்னொரு 8 பீஸ் முற்றிலும் இலவசம் வரப்போது. கலர்ஃபுல்லா இருக்கிறதுனால உடனே கால் பண்ணுங்க. ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. கண்டிப்பா. அது மட்டும் இல்லாமல் இத ரீஹீட் உங்களால சூடு பண்ண முடியும் அப்படின்னா இது மைக்ரோவேவ்ல வச்சு மட்டும்தான் உங்களால சூடு பண்ண முடியுங்க. சாதாரணமா நம்ம அடுப்புல வச்சு நம்மளால சூடு பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா அப்படி சூடு பண்ண முடியாது. இதை வந்து ஃப்ரிட்ஜ்ல நீங்க வச்சுக்கலாம். உங்களுக்கு மீதமான ஃபுட் எதுவா இருந்தாலும் மீதமான சாதமா இருக்கட்டும் குழம்பா இருக்கட்டும் எது வேணாலும் பாயசம் மீதமாயிருச்சு இல்ல ரசம் எல்லாம் நைட்டு மீதமாயிருச்சு அப்படின்னா அதை நீங்க வந்து ஃப்ரிட்ஜ்ல வச்சுக்கலாம். உங்களால சாதாரண அடுப்புல இதை வச்சு உங்களால சூடு பண்ண முடியாது. இது வந்து மைக்ரோவேவ்ல வச்சு மட்டும்தான் உங்களால சூடு பண்ண முடியும். உங்க வீட்டுல மைக்ரோவேவ் இல்ல அப்படின்னா நீங்க ஃப்ரிட்ஜ்ல யூஸ் பண்றதுக்கு ஒரு டிஃபன் பாக்ஸா யூஸ் பண்றதுக்கு ஒரு கண்டெய்னர் இதுல ஏதாவது போட்டு நீங்க வைக்கணும் அப்படின்னா அதுக்கு கூட இதை வந்து உங்களால கண்டிப்பா ரொம்ப நல்லாவே யூஸ் பண்ண முடியும் இல்லையா வெங்கட்? தமிழ்நாடு முழுக்க எவே ரெஸ்பான்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. திருப்பத்தூர் ஆகட்டும் இப்போ திருநெல்வேலி மக்களே செம்மையான ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. மிக்க மிக்க நன்றி. உங்க வீட்டுக்கு கண்டிப்பா இந்த பாத்திரம் எல்லாருக்கும் பிடிக்கும். திருச்சி மக்களே நீங்களும் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. நாகப்பட்டினம் மக்களே நீங்களும் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. தேங்க்யூ சோ மச். ஏகப்பட்ட ஆர்டர்ஸ் வரதுக்கு முக்கியமான காரணம் buy 8 get 8 டீல்ங்கறத ஒரே காரணத்துல மட்டும் தான் கடைசி 11 நிமிஷம் மட்டும் தான் இருக்கு. யோசிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் இந்த டீலை கைவிட்டு போயிருங்க. யோசிக்க வேணாம். யோசிச்சீங்கன்னா மறந்துடுவீங்க. அடுத்த டீல் வந்து வரும்போது ஒரே ஆஃபர் தான் இருக்கும். இந்த மாதிரி ஆஃபர் திரும்ப வராது. உங்களுக்கான விலை 699 ரூபாய். கண்டிப்பா 11 நிமிஷம் மட்டும்தான் வந்து உங்களுக்கு இருக்க போகுது. உங்களுக்கு எந்த ஒரு நேரத்திலும் இதை உங்களால யூஸ் பண்ண முடியும். பார்க்கவும் ரொம்பவே அழகா இருக்கு. பியூட்டிஃபுல்லான டிசைன்லயும் உங்களுக்காக கொடுத்துருக்காங்க. யூனிக்காவும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நல்ல லிட்ல இருக்கு. லீக் ப்ரூஃபா இருக்கு. லீக் ஆயிடும் அப்படின்ற பயம் உங்களுக்கு வேணாம். சாதம் ஏதாவது கொண்டு போகும்போது ஏதாவது லீக் ஆயிடும் அப்படின்ற ஒரு பயம் கூட உங்களுக்கு தேவையில்லைங்க. இதுல லிக்விட் ஐட்டம் வைக்கிறது பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. நல்ல லிட் குவாலிட்டியில இருக்கு. உள்ள உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல உங்களுக்கு வந்து இன்சைட் கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு ஃபுட்டை வச்சு ரீஹீட் பண்ணும்போது ஃபுட்டோட ரியாக்ட் ஆயிருங்கிற பயம் கூட வேண்டியதில்லை. கண்டிப்பா ஃபுட் கிரேட் மெட்டீரியல் இருக்கு. அதனால தைரியமா இது நீங்க மைக்ரோவேவ்ல வந்து நீங்க ஹீட் பண்ணும்போது ரீஹீட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போது. எந்த ஒரு பாதிப்பும் வராது. அட் தி சேம் டைம் நீங்க ஏதோ மோரே வச்சாலும் அப்படியே கமுத்தி போயிடுச்சு அப்படி நீங்க ஃப்ரிட்ஜ்ல மோர் வைக்கும்போது கமுத்தி போயிடுச்சுன்னா கொட்டுங்கிற பயம். ஏன்னா ஏர்டைட்ல இருக்கிறதுனால டைட்டா ஃபிக்ஸ் ஆயிக்கும். டைம் கடைசி 10 நிமிஷம் மட்டும் தான் இருக்கு. இப்போ சென்னை மக்களே செம்மையான ரெஸ்பான்ஸ் கொடுத்து ஏகப்பட்ட பேர் ஆர்டர் பிளேஸ் பண்ணிருக்கீங்க. நாமக்கல் மக்களே நீங்களும் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. நாகப்பட்டினம் மக்களே நீங்களும் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. திருச்சி மக்களே எப்பவும் போல நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஆனா டைம் கடைசி 10 நிமிஷம் மட்டும் தான் இருக்கு. 4 அட்டகாசமான கலர் ஆப்ஷன்ஸ்ல உங்களுக்காக வந்திருக்கு buy 8 get 8 டீல்ல. கண்டிப்பா உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை தெளிவா நீங்க வந்து கீழே பாக்குற நம்பருக்கு நீங்க தெளிவா சொல்லணும். காரணம் நீங்க சொல்ற கலர் தான் உங்க வீட்டுக்கு வரும். நீங்க வந்து பச்சை கலர் கேட்டுட்டு வீட்டுக்கு திடீர்னு என்னமா ப்ளூ கலர் வந்திருக்கு அப்படின்னு நீங்க வந்து கேட்டிருக்க கூடாது. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலரை நீங்க தெளிவா சொன்னீங்க அப்படின்னா அவங்க தெளிவா நோட் பண்ணிப்பாங்க. நீங்க சொல்றத வச்சு தான் உங்க வீட்டுக்கு என்ன கலர் வருது அப்படிங்கிறது இருக்கு. 699 ரூபாங்கிறது அஃபோர்டபிளான பிரைஸ் தாங்க. நல்ல இந்த அளவுக்கு குவாலிட்டியான ப்ராடக்ட்டுக்கு 699 ரூபாய்
கொடுத்து வாங்குறது கண்டிப்பா வந்து உங்களுக்கு லைஃப் டைம் வந்து நீங்க இதுக்கு அடிஷனலா எதுவுமே வாங்க வேண்டாம். இந்த ஒரு ப்ராடக்ட் இருந்தால் மட்டுமே போதும். இன்னைக்கு உங்களுக்கு 8 வாங்கினா 8 முற்றிலும் இலவசம். மைக்ரோவேவபிள் மட்டும் இல்லாமல் சர்வ் பண்ணுமா, உங்களுக்கு ஸ்டோர் பண்ணுமா, பெர்ஃபெக்ட்டா இருக்க போதே. MRP 3500 ரூபாய் இன்னைக்கு கொடுக்க வேண்டாங்க. 80% டிஸ்கவுண்ட்ல வெறும் 699 ரூபாய்க்கு ரொம்பவே அஃபோர்டபிளான பிரைஸ்ல இருக்கு. உங்களுக்கு யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணுமா, அதுக்குமே இந்த ஒரு ப்ராடக்ட் ரொம்பவே பெர்ஃபெக்ட் இல்லையா? கண்டிப்பா. ஆனா அதோட லுக்க பாருங்களேன், அந்த டிசைன் பாருங்க, கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிக்குங்க. இந்த மாதிரி பாத்திரம் மைக்ரோவேவபிள் ஃப்ரெண்ட்லியா இருக்கிறதுனால நீங்க தாராளமா யூஸ் பண்ண முடியும். 8 பாத்திரம் வாங்கும்போது இன்னொரு 8 ப்ராடக்ட் உங்களுக்கு முற்றிலும் இலவசமா இருக்க போகுது. ஆனா இந்த மாதிரியான காம்போ உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களா? ஆனா டைம் கடைசி 9 நிமிஷம் மட்டும் தான் இருக்கு. இந்த 9 நிமிஷத்துல நீங்க பார்க்க வேண்டியது இந்த ப்ராடக்ட்டோட கோட் தான் இல்லையா? கண்டிப்பா அந்த ப்ராடக்ட்டோட கோட் நீங்க பாத்தீங்க அப்படினா 10259 அப்படினு மட்டும் சொல்லுங்க. உங்களுக்கு ஒருவேளை இதோட பேர் சொல்ல வரலமா, என்ன பண்றது அப்படினா அந்த ப்ராடக்ட் கோட் நீங்க கீழ பாத்துட்டு இருக்கீங்க, அந்த கோடை மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த கஸ்டமர் சென்டர்ல நீங்க கால் பண்ணும்போது இந்த ஒரு கோடை மட்டும் சொல்லுங்க. உங்களுக்கு பாத்தீங்க அப்படினா இவ்ளோ ஒரு டிஸ்கவுண்ட்ல 80% டிஸ்கவுண்ட்ல நீங்க மார்க்கெட்ல போனா கண்டிப்பா கிடைக்க வாய்ப்பே இல்ல. பட் நாப்தோல் தமிழ்ல 80% டிஸ்கவுண்ட்ல கிடைச்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டும் கூட தான். கண்டிப்பா இந்த ஸ்டோர்னு சொல்லும்போது ஃப்ரிட்ஜ் தான் ஞாபகம் வரும். சாப்பாடுலாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பாத்திரம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போது இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ்ல இருக்கும்போது நீங்க இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். இன் கேஸ் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது இதோட டைட்டா மூடி இருக்கிறதுனால பிரச்சனை கிடையாது. மூடி கீழே உழுவுங்கிற பிரச்சனை கிடையாது. பெர்ஃபெக்ட்டா ஃபிக்ஸ் ஆயிர போகுது. அட் தி சேம் டைம் மைக்ரோவேவபிள் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லியிருக்கோம். அதனால இங்க ஆன்ல இருக்கிறது நீங்க பாக்குறீங்க, இந்த அளவுக்கு ஆன்ல இருக்கு நீங்க பாக்குறீங்க. ஆனா உள்ள ரொட்டேட் ஆயிட்டு இருக்கு தெரியுதுங்களா? இப்போ நான் ஸ்டாப் பண்றேன். ஸ்டாப் பண்ணதுக்கு அப்புறம் அப்படியே எடுத்துட்டு போய் நீங்க சர்வ் கூட நீங்க பண்ண முடியும். ஆனா இந்த மாதிரி சூடா இருக்கு, கண்டிப்பாங்க சூடா இருக்கு, கொஞ்சம் டிஷ்யூ வைங்களா ப்ளீஸ். ஒரே நிமிஷத்துல. ஆனா இந்த மாதிரி இருக்கிற சூடான ஒரு பாத்திரம் கண்டிப்பா கையில எடுக்க சொல்ல நான் எப்படி எடுப்பேன்? ஆனாலும் சூடா இருக்கான வெளியில பிரச்சனை கிடையாது. ஆனா உள்ள உங்களுக்கு ஸ்டீல்ல இருக்கிறதுனால அப்படியே கொண்டு போய் சர்வ் பண்ணலாம். ஏன்னா சாப்பாடுடைய தரம் மாறாது. கண்டிப்பா இந்த மாதிரி டைரக்டா நீங்க வந்து சூடா சர்வ் பண்ணணும், சூடா சாப்பிடணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா அதுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. இந்த மாதிரி பாயசம் வைக்கணுமா, ரசம் வைக்கணுமா, சாம்பார் வைக்கணுமா, இந்த மாதிரி ஸ்வீட்ஸ் வைக்கணுமா, எல்லாமே பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. அதை சர்வ் பண்றதுக்கு இந்த ஒரு சர்விங் ஸ்பூனும் உங்களுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்கிறதுனால உங்களுக்கு சர்வ் பண்றதுல பிரச்சனையே இல்லை. இந்த மாதிரி சூடா வந்து ஃபுட் சாப்பிடலாம். இட்லி காலையில சமைச்சதுல வச்சுட்டு எடுத்து வைக்கணும் அப்படின்னா அதுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. இல்ல இந்த மாதிரி வந்து மத்தியானத்துக்கு லஞ்ச் கொடுத்து விடணுமா, நைட்டுக்கு சாம்பார் தேவையா, எல்லாமே இட்லி எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜ்ல வச்சு சாப்பிட்றாதீங்க. ஓகே, நிச்சயமான சாப்பாடு வைக்கலாம், இட்லி எல்லாம் ஃப்ரிட்ஜ்ல இதை வச்சு வச்சிடுறோம் தம்பி அப்படின்னு எல்லாம் யோசிச்சிடாதீங்க. ஆனா இது ஒரு பெர்ஃபெக்ட்டான ஒரு கிஃப்டிங் ஆப்ஷனா கூட இருக்க போகுது. கண்டிப்பா. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஒரு டிஃபன் பாக்ஸ் நீங்க காலையில குழந்தைகளுக்கு டிஃபன் கொடுத்து விடுறதுக்கு, இல்ல ஹஸ்பண்டுக்கு ஏதாவது கொடுத்து விடணும், இல்ல நீங்க ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி நீங்க கொடுத்து விடுறீங்க, ஜிம்முக்கெல்லாம் போறவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுல வந்து ஆம்லேட் எல்லாம் பாயில் பண்ணி எடுத்துட்டு போகணும் அப்படின்னா அதுக்குமே பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. இந்த மாதிரி எந்த ஒரு யூஸுக்குமே உங்களுக்கு சாதம் வைக்கிறதுக்காகட்டும், லிக்விடா குழம்பு வைக்கிறதுக்காகட்டும் எல்லாத்துக்குமே பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. டைமோட விஷயம் சொல்லணும் அப்படின்னா வெறும் 7 நிமிஷம் மட்டும் தான் இருக்கு. நிறைய ஊர்ல இருந்து மக்கள் கால் பண்ணிட்டு இருக்காங்க. காஞ்சிபுரத்துல இருந்து இந்த ஒரு ப்ராடக்ட்டுக்காக ஹெவியான ரெஸ்பான்ஸ் வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்ப சென்னை மக்கள் பார்த்துட்டு நீங்க கூட கால் பண்ணலாம். ஈரோட்ல இருந்து பாத்தீங்க அப்படின்னா ஹெவி ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. பெரம்பலூர்ல இருந்தும் ஹெவி ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. மதுரையில இருந்து பாத்தீங்க அப்படின்னா மதுரை டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தும் ஹெவி ரெஸ்பான்ஸ் வந்துகிட்டு இருக்கு. ரெஸ்பான்ஸ் எப்படி வராம இருக்கும்? ஏன்னா இந்த மாதிரி அட்டகாசமான அவ்வளோ அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான காம்போ தான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். ஆனா பை இட் கெட் இட் டீலே பெருசா இருக்கு. ஆனா கலரும் அட்டகாசமா இருக்கு. ஆனா டைம் கடைசி 6 நிமிஷம் மட்டும் தான் இருக்கு. ஆனா ஏகப்பட்ட ரெஸ்பான்ஸ் வந்துகிட்டே இருந்தாலும் நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ண நினைக்கிறீங்களா? கீழே கோட் இருக்கு பாத்தீங்களா? அந்த 10259ங்கிற ப்ராடக்ட் கோட் மட்டும் சொன்னா போதுங்க. உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் காசு கொடுங்க. கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன்ஸ் மட்டும் தான் இருக்கு. யாருக்கிட்டயுமே உங்க கார்டு டீடைல்ஸோ பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸோ கொடுக்க வேண்டிய தேவையே கிடையாது. ஏன்னா இந்த மாதிரியான டீல் ஒரு டைம் மட்டும் தான் வரும். அது யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க. கண்டிப்பா இந்த மாதிரி டீல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த ஒரு ப்ராடக்ட் உங்க வீட்டுக்கு வேணும் நீங்க விருப்பப்பட்டா, உங்களுக்கு பர்சனலா உங்க வீட்டுக்கு தேவைன்னு விருப்பப்பட்டா தாராளமா கீழே பாக்குற நம்பருக்கு நீங்க கால் பண்ணலாம். யாரையுமே நாங்க போஸ்ட் பண்ணலங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா, எந்த கலர் வேணும் அப்படிங்கறத நீங்க தெளிவா சொல்லுங்க. உங்களோட பின்கோட நீங்க ப்ராப்பரா சொல்லுங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் மட்டும் நீங்க பணம் கொடுத்தா போதும். ரொம்பவே அழகான யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் அப்படினே சொல்லலாம். எந்த ஒரு பர்பஸ் காட்டும் ஃப்ரிட்ஜ் ஃப்ரெண்ட்லியா இருக்கிறதுனால நமக்கு ஏதாவது ஃப்ரிட்ஜ்ல வைக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து பெர்ஃபெக்ட்டா இருக்க போதே. எந்த ஒரு யூசேஜுக்குமே ஏத்த ஒரு ப்ராடக்ட் அப்படின்னா இந்த ஒரு ப்ராடக்ட்டா தான் இருக்கும் இல்லையா? கண்டிப்பா அரை மணி நேரம் ஷோ கடைசி 5 நிமிஷம் மட்டும் தான் இருக்கு. திண்டுக்கல் மக்களே ஹெவி ரெஸ்பான்ஸ் கொடுத்திருக்கீங்க. Thank you so much. நாமக்கல் மக்களே நீங்களும் ஹெவியான ரெஸ்பான்ஸ் கொடுத்திருக்கீங்க. சென்னை மக்கள் சொல்லவா வேணும், நம்ம சென்னையில ஏகப்பட்ட ஆர்டர்ஸ் பிளேஸ் ஆகிட்டே இருக்கு. அதே மாதிரி தான் பெரம்பலூர் மக்களும் சரி, இல்ல மதுரை மக்களும் சரி, நீங்களும் ஹெவியான ரெஸ்பான்ஸ் கொடுத்திருக்கீங்க. ஆர்டர் பண்ண அத்தனை பேருக்கும் மிக்க மிக்க நன்றி. கண்டிப்பா. அது மட்டும் இல்லாமல் காஞ்சிபுரத்துல இருந்து ஹெவி ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. ஈரோடு மாவட்டத்துல இருந்து நல்ல ஒரு ஹெவியான ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. டைம் வெறும் 5 நிமிஷம் மட்டும் தான் இனிமே பேலன்ஸ் இருக்க போது. இந்த ஒரு ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமா நீங்க கீழே பாக்குற நம்பருக்கு கால் பண்ணலாம். உள்ள ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்கிறதுனால உங்களோட ஃபுட்டோட ரியாக்ட் ஆகும் அப்படிங்கிற பயம் உங்களுக்கு தேவையில்லை. இதை நீங்க வந்து சர்வ் பண்றதுக்காகட்டும், ஸ்டோர் பண்றதுக்காகட்டும்
மட்டும் பெர்ஃபெக்ட்டா இருக்க போது. இன்னைக்கு கிடைக்க போற டீல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பார்த்துட்டு இருக்கிற டீல் உங்களுக்கு buy 8 get 8 ஆஃபர்ல தான் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. 3 பவுல் கிடைக்க போது, அதை மூடுறதுக்கான 3 லிட் கிடைக்க போது, 2 சர்விங் பவுல் கிடைக்க போது. இந்த மாதிரி ஸ்டோர் பண்றதுக்கும் பெர்ஃபெக்ட். கண்டிப்பா 4 அட்டகாசமான கலர் ஆப்ஷன்ஸ்ல இன்னைக்கு உங்களுக்காகவே buy 8 get 8 உங்களுக்கான மைக்ரோவேவ் சர்வ் அண்ட் ஸ்டோர் செட்டா கொண்டு வந்திருக்கோம். MRP 3500 ரூபாய் கொடுக்க வேணாம், 80% டிஸ்கவுண்ட்ல 699 ரூபாயில மொத்தமா 16 பீஸ் உங்க வீட்டுக்கு வர போகுதுங்க. மறந்துடாதீங்க, இன்னியோட டீலை யூட்டிலைஸ் பண்ணுங்க. buy 8 get 8ங்கிறதுனால 16 பீஸ் உங்க வீட்டுக்கு வர போகுது வெறும் 699 ரூபாயில. 4 அட்டகாசமான அவ்வளோ அழகான கலர் ஆப்ஷன்ஸ்ங்க. பெண்களுக்கு நார்மலா பிளைனான பாத்திரத்தை விட இந்த மாதிரியான ஒரு கலர்ஃபுல் பாத்திரம்னா எல்லார் வீட்ல இருக்கிற பெண்களுக்கும் பிடிக்கும். கண்டிப்பா. அது மட்டும் இல்லாம உங்களோட கிச்சனோட டிசைனுக்கு ஏத்த மாதிரி, இன்டீரியருக்கு ஏத்த மாதிரி ஏதாவது ஒரு கலர் சூஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்கும். சாதாரணமா நம்ம ஒரு பிளைனான டிசைன்ல வாங்குறதை விட இந்த மாதிரி கலர்ஃபுல்லா வாங்கும்போது நம்மளோட கிச்சனுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பியூட்டி, எக்ஸ்ட்ரா ஒரு அழகே கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். காரணம், ஒரு கலர்ஃபுல்லா இருக்கும்போது வீட்ல ஹஸ்பண்டுக்கெல்லாம் கொடுத்து விடும்போது அவங்களுக்கும் இந்த எடுத்துட்டு போறதுக்குமே அழகா இருக்கும். காரணம், பார்க்கவும் அழகா இருக்கு. டைம் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, 4 நிமிஷம் மட்டும் தான் இருக்கு இல்லையா? கண்டிப்பா 4 நிமிஷம். இப்போ 3 நிமிஷம் ஆயிருச்சுங்க. செகண்ட் பை செகண்ட் ஷோ முடியறதுக்கு டைம் ஆயிருச்சுங்க. திருப்பூர் மக்களே ஹெவியான ரெஸ்பான்ஸ் கொடுத்திருக்கீங்க. தேங்க் யூ சோ மச் மக்களே. அது மட்டும் கிடையாது, திருநெல்வேலி மக்களும் சரி, மதுரை மக்களும் சரி, தொடர்ந்து ஹெவி ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்டே இருக்கீங்க. தேங்க் யூ சோ மச். ஏன்னா எல்லார் வீட்டுக்கும் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிடிக்கும். ஏதாவது ஒரு அவசரத்துல வந்து ஏதோ சாப்பாடு இதுல போட்டு அப்படியே வச்சுக்கலாம், இல்ல சர்வ் பண்றதுக்கு இந்த குழம்பு எடுத்துட்டு போய் அப்படியே சர்வ் பண்ணலாம், இல்ல பொரியல வச்சுட்டு அப்படியே கொண்டு போய் சர்வ் பண்ணலாம். ஏன்னா அவ்வளவு அழகான பாத்திரம். கெஸ்டிங் எல்லாம் வரும்போது இதை வச்சு சர்வ் பண்ணும்போது வேற லெவல்ல இருக்கும். கண்டிப்பா. அது மட்டும் இல்லாம நீங்க திடீர்னு எல்லாம் டூர் எல்லாம் போறீங்க அப்படின்னா வீட்லயே நம்ம சமைச்சு எடுத்துட்டு போவோம். லெமன் சாதம், புளி சாதம் எல்லாம் நம்ம சமைச்சு எடுத்துட்டு போவோம். அதை நம்ம வந்து பேப்பர்லயோ இல்ல வாழையிலோ கட்டிட்டு போவோம். அதை விட இதுல நீங்க எடுத்துட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு சிந்து அப்படிங்கிற பயம் கிடையாது. உங்களுக்கு பேப்பர்ல ஆயிடாது. சைஸ்ல பாக்கும்போது நமக்கு எல்லாம் ஒரே அளவுக்கு அது 10ன்னு நினைக்கிறேன். ஆனா அதனால தான் 16 பீஸ் வருது. இல்ல நம்ம 16 பீஸ் வருது, கரெக்ட்டா இருக்கும். 16 பீஸ் இருக்குறதுனால ஒரு குட்டி ஃபேமிலிக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்கும் இல்லையா? கண்டிப்பா 2 காம்போ வரதுனால நீங்க எல்லாருக்குமே எடுத்துட்டு போக முடியும், பிரச்சனையே கிடையாது. ஆனா உள்ள பாயசமோ இல்ல ரசமோ இல்ல எந்த வேணா மோர் வச்சா கூட கொட்டாதுங்க. அந்த அளவுக்கு ஏர்டைட்ல இருக்கு இல்லையா? கண்டிப்பா. இது வந்து லீக் ஆயிடும் அப்படிங்கிற பயம் உங்களுக்கு வேண்டியது இல்ல. ஏர்டைட்டா இருக்கிறதுனால இதுல நீங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் போட்டு வச்சீங்க அப்படின்னா அது நமத்து போயிடும் அப்படின்ற பயமும் உங்களுக்கு வேண்டாம். உங்களுக்கு ரீஹீட் பண்றது ரொம்பவே ஈஸியா இருக்க போது. சாதாரண அடுப்புல உங்களால இதை சூடு பண்ண முடியாதுங்க. மைக்ரோவேவ் இருந்தா மட்டும்தான் அதுல தான் உங்களால சூடு பண்ண முடியும். உங்க வீட்ல மைக்ரோவேவ் இல்ல அப்படின்னா நீங்க ஃப்ரிட்ஜ்ல கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல ஒரு டிஃபன் பாக்ஸா வச்சுக்கலாம். இதை ஏதாவது ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நீங்க வச்சுக்கலாம். இல்ல ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி வைக்கிறதுக்கு, இல்ல மல்லி இலை போட்டு வைக்கிறதுக்கு, ஏதாவது எல்லா ஐட்டம் எல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி நைட்டே வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்குமே பெர்ஃபெக்ட் இது. கண்டிப்பா கீரை எல்லாத்தையும் கட் பண்ணி வைக்கணும்னு யோசிப்பாங்க. ப்ரீவியஸ் டேவே வந்து எல்லா வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி கொடுக்கிறது சூப்பரான ஒரு காம்போ இது. கண்டிப்பா. இங்க நீங்க பாத்துட்டு இருக்கீங்க எந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு லுக்ல இருக்கு. ஒரு பர்பிள் கலர் தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அது உங்களுக்கு கிடைக்கும். 8 வாங்குனீங்க அப்படின்னா 8 முற்றிலும் இலவசம். 4 அட்டகாசமான கலர் ஆப்ஷன்ஸ்ல இருக்கு. எந்த கலரை சூஸ் பண்ணாலும் buy 8 get 8ல வரப்போகுது. 3 பாத்திரமுமே உங்களுக்கு வேற வேற சைஸ்ல இருக்கிறது நீங்க பாக்குறீங்க. ஆனா இந்த மாதிரியான காம்போ உங்களுக்காகவே ஒரு எக்ஸ்க்ளூசிவ் வரப்போகுதுங்க. மறுபடியும் சொல்றோம், 699 ரூபாயில buy 8 get 8 மொத்தமா 16 பீஸ் உங்க வீட்டுக்கு வரப்போகுது இல்லையா? கண்டிப்பா உங்க வீட்டுக்கு வரப்போறது 16 பீசஸ் தான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். 8 வாங்குனீங்க அப்படின்னா 8 முற்றிலும் இலவசமா தான் கிடைக்க போகுது. நீங்க 699 ரூபாய் நீங்க வந்து மொத்தமா 16 பீஸுக்கு நீங்க கொடுத்து வாங்க போறதுதாங்க. நீங்க நினைச்சுக்காதீங்க ஓ 8 தனியா இன்னொரு 8 தனியா கொடுக்கணும் அப்படியெல்லாம் இல்லைங்க. 16 பீஸும் நீங்க கொடுக்குற விலை 699 ரூபாய் மட்டும் தான் நீங்க கொடுக்க போறீங்க. இந்த மாதிரியான லிக்விடா இருக்கிற கிரேவி ஏதாவது சமைச்சு நீங்க எங்கேயாவது ஹஸ்பண்ட் கொடுத்து வரீங்க அப்படின்னா அவரோட ஃபைல்ல வீணா போயிடும் அப்படின்ற பயமே வேண்டாம். உங்களுக்கு லீக் ஆகும் அப்படின்ற பயமே வேணாங்க. நல்லா நீங்க வந்து டைட் பண்ணி நீங்க மூடி கொடுத்து விட்டீங்கன்னா மட்டும் போதும். நீங்க வந்து ப்ராப்பரா மூடாம அது லீக் ஆயிடுச்சு நம்மள குறை சொல்லக்கூடாது இல்லையா? கண்டிப்பா. கலர் ஆப்ஷன்ஸ் 4 அட்டகாசமான கலர் ஆப்ஷன்ஸ்ல இருக்கு. மைக்ரோவேவபிள் ஃப்ரெண்ட்லிங்கிறதுனால இது அப்படியே சாப்பாடு ரீஹீட் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப உதவுங்க. நீங்க தாராளமா யூஸ் பண்ணலாம். உள்ள இருக்கிற ஸ்டீலுங்கிறதுனால சாப்பாடுடைய தரம் கெட்டு போகாது. ஏன்னா ஒவ்வொரு பாத்திரம் என்ன தம்பி ஸ்டீல் இல்ல இது வந்து ஏதோ பிளாஸ்டிக் வெளியில தெரியுது அப்ப சாப்பாடு கூட கருகிருமே, அந்த மாதிரி இல்ல. உள்ள இருக்கிறது ஸ்டீல், வெளியில இருக்கிறது மைக்ரோவேவபிள் உங்களுக்கு பிளாஸ்டிக்கா இருக்கு. எஸ், உங்களுக்கு வெளியே இருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா ஃபுட் கிரேட் மெட்டீரியல்ல வெளியே கொடுத்திருக்காங்க. உள்ள ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல கொடுத்திருக்கிறதுனால ஃபுட்டோட ரியாக்ட் ஆகும்ன்ற பயம் கிடையாது. நம்ம வந்து மைக்ரோவேவ்ல வச்சு ஹீட் பண்ற டைம்ல அது மெல்ட் ஆயிரும் அப்படின்ற பயமும் உங்களுக்கு கிடையாதுங்க. இது வந்து மைக்ரோவேவபிள் சேஃபா தான் உங்களுக்காக கொடுத்திருக்காங்க. இதை டெஸ்ட் பண்ண ஒரு ப்ராடக்ட் தான். சோ அதனால நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதை நீங்க வந்து திரும்ப யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது பயம் அந்த மாதிரி எந்த அவசியம் இல்லை. உங்களுக்கு கிஃப்டா கொடுக்கணுமா, ஒரு பால் காய்ச்சலுக்கு போறீங்க, இல்ல ஏதாவது ஹவுஸ் வார்மிங் போறீங்க, கல்யாணத்துக்கு போறீங்க, காது குத்துக்கு போறீங்க, யாருக்காவது ஒரு நல்ல கிஃப்ட் கொடுக்கணும், இதுல 8 நீங்க வச்சுட்டு 8 அவங்களுக்கு கூட கொடுத்துக்கலாம் இல்லையா? கண்டிப்பா நல்ல ஆப்ஷன். இன் கேஸ் நீங்க ஏதாவது காது குத்துக்கல போய் காசு கொடுத்தீங்கன்னா அப்பவே மறந்துடுவாங்க. ஏதாவது
கல்யாணத்துக்கு போய் காசு கொடுத்தீங்கன்னா மறந்துடுவாங்க, ஏதோ வீட்டு கிரக பிரவேசத்துக்கு போய் காசு கொடுத்தீங்கன்னா மறந்துடுவாங்க. இந்த மாதிரி மைக்ரோவேவபிள் ஸ்டோர் அண்ட் சர்வ் செட்டை கொடுத்து பாருங்க, கண்டிப்பா சந்தோஷப்பட போறாங்க. உங்களுக்கு ஃபுட் கிரேட் மெட்டீரியல் இருக்கு, உள்ள ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்கு, மைக்ரோவேவபிள் ஃப்ரெண்ட்லியா இருக்கு, ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். பை இட் கெட் இட்ல இன்னைக்கு 699 ரூபாய் only on Naptol Tamil.